நெல்லை மாநகர வீதிகளில் பட்டாசு கழிவுகள் குவிந்து கிடக்கும் நிலையில் காற்று மாசு இயல்பை விட அதிகரித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஆல்வினிடம் கேட்கலாம். ஆல்வின், நெல்லையில் குவிந்து கிடக்கக்கூடிய பட்டாசு கழிவுகளை அகற்ற என்ன நடவடிக்கை ஏற்பட்டிருக்கிறது? நேற்று தீபாவளியை முன்னிட்டு பட்டாசு வெடித்ததால் நெல்லையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காற்று மாசுபாடு குறித்தும் விவரங்களை பதிவு பண்ணலாம். நேற்றைய தினம் தீபாவளி பண்டிகை மிகவும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மக்கள் பட்டாசுகளை வெடித்து இனிப்புகளை பரிமாறி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டார்கள். குறிப்பாக பட்டாசு வெடித்தது அதிக அளவில் இருந்தது. மக்கள் அதிக அளவில் பட்டாசு வெடித்து உற்சாகமாக கொண்டாடிய அதே வேளையில தற்போது அந்த பட்டாசு கழிவுகள் நிறைந்த பகுதியாக திருநெல்வேலி மாநகரத்துடைய பல்வேறு வீதிகள் மாறி இருக்கிறது. அந்த வீதிகளில் பயணம் செய்தால் ஒரே குப்பை மேடாக காட்சியளிக்கக்கூடிய வகையில அந்த குடியிருப்புகளினுடைய வீட்டு வாயில்களின் முன்பு அதிக அளவில் பட்டாசு குப்பைகள் அங்கே தேங்கி அப்படியே குவியலாக இருக்கக்கூடிய காட்சிகளை திருநெல்வேலி மாநகர வீதிகளில் பார்க்க முடிகிறது. பிரதான வீதிகள் அனைத்துமே அப்படி குப்பை மேடாக காட்சியளிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. பட்டாசு வெடித்து திருநெல்வேலி மாநகரத்தினுடைய மொத்த பகுதியிலும் டன் கணக்கில் குப்பைகள் தேங்கி இருக்கிறது. இந்த குப்பைகளை அப்புறப்படுத்தக்கூடிய பணியில திருநெல்வேலி மாநகராட்சியினுடைய தூய்மை பணியாளர்கள் ஈடுபட்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு சற்று கடினமான பணியாக இருக்கும். எப்போதும் வீடுகளுக்கு சென்று நேரடியாக கழிவுகளை, அதாவது குப்பைகளை வாங்கி பிரித்து அதை மற்ற இடங்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய அதே வேளையில் தற்போது சாலைகளில் பறந்து கிடைக்கக்கூடிய அந்த பட்டாசு கழிவுகளை அவர்களே ஒரு சேர குவியலாக்கி மீண்டும் அதை அப்புறப்படுத்த வேண்டிய தேவை இருப்பதனுடைய காரணமாக அவர்களுக்கு சற்று கடினமான பணியாக இருக்கும். அதே வேளையில பட்டாசு கழிவுகளாக மாநகர வீதிகள் காட்சியளிக்கக்கூடிய அதே வேளையில திருநெல்வேலியில் காற்று மாசு என்பது இயல்பை விட அதிகரித்திருக்கிறது. நேற்றிலிருந்து இன்று காலை வரை 153 என்ற அளவிற்கு உயர்ந்திருப்பதாக திருநெல்வேலி மாநகராட்சியினுடைய அறிவிப்பு பலகையில் அந்த தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. 153 என்பது காற்றினுடைய மாசு மாடரேட்டாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் 200 தாண்டினால் அது சுவாசிப்பதற்கு தகுதியற்ற காற்றாக இருக்கும் என்ற நிலையில தற்போது திருநெல்வேலி மாநகரத்தில் காற்று மாசு என்பது 153 என்று இருக்கிறது. இது இயல்பை விட அதிகரித்திருக்கிறது. நேற்று வெடித்த அந்த பட்டாசு மற்றும் அதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய புகையினுடைய காரணமாக மாநகரத்தில் காற்று காணப்படுகிறது. அதே வேளையில மாநகரத்தினுடைய பல்வேறு வீதிகள் குப்பை மேடாக பட்டாசு கழிவுகளால் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறது. அதை அப்புறப்படுத்தக்கூடிய அந்த கடினமான பணியில திருநெல்வேலி மாநகராட்சி பணியாளர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி ஆல்வின்.